வணக்கம். நான் டாக்டர் அன்பா பேசுறேன். இன்னைக்கு காலையில இருந்து உச்சந்தலை வலி, தலைவலியா இருக்குது. தோள்பட்டை வலி, நெக் வலி, காஃப், சார் த்ரோட்டா இருக்கு. இந்த மாரி விஷயங்கள்லாம் நெறைய பேர் சொல்லிட்டுருக்கீங்க. அது 3க்குமே வந்து 3 பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து இங்க நானு மார்க்ஸ் போட்டிருக்கேன் இல்லையா? ஸோ, அந்த மார்க்ஸ் போட்டிருக்கிற இந்த இடம் வந்து எப்படி நீங்க ஐடென்டிஃபை பண்ணுவீங்கன்னா, நம்ப வந்து இப்படி கை கோக்கும் பொழுது, கை கோத்ததுக்கப்புறம் இப்படி வருது இல்லையா? நம்ம கை கோத்ததுக்கப்புறம் இந்த விரல் வருது இல்லையா? அதோட நுனியில தான் அந்த பாயிண்ட்ஸ் வரும். இது இந்த மூட்டு இங்க இருக்கு இல்லையா? அந்த மூட்டுக்கு இந்த பக்கம் இப்படி வச்சீங்கன்னா 1 1/2 ஃபிங்கர்ஸ் இங்க வரும். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நீங்க வந்து ஸ்டார்ட் டு கிவ் ப்ரெஷர். இந்த இடத்துங்கள்ல ப்ரெஷர் கொடுத்து கொண்டு வரும்பொழுது நம்ம நெக் பெயின், உச்சந்தலை வலி, முதுகு பிடிச்சிட்ருக்கு, அந்த தோள்பட்டை வலி இது எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணக்கூடிய பாயிண்ட்ஸ் தான் இது. LU7. ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப செஸ்டியாக இருக்குது, நெஞ்சு சளி ரொம்ப இருக்குது அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம கையில் இப்படி. ஸோ, இந்த கோட்டுக்கு நடுவில் மேற்பகுதியில் இதுதான் லங்ஸு. ஓகேவா? ஸோ, இந்த இடங்களில் நம்ம ஸ்டிமுலேஷன் கொடுத்து கொண்டு வந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த செஸ்ட் ஃப்ளைம் வந்து பிரேக் ஆஃப் பண்ணி செஸ்டிலேருந்து நம்ம கிளியர் ஆஃப் பண்ணலாம். ஓகே. அடுத்து இந்த விஷயத்துக்கு இன்னொரு விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மெழுகு வந்து அது வந்து இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டர், இந்த பிளாஸ்டர் இருக்கு இல்லையா? அதில் வந்து இந்த மெழுகு வச்சுட்டு இதோட பெரிய பிளாஸ்டராக எடுத்து, ஸோ அந்த இடங்களில் வந்து நம்ம ஒட்டிட்டோம் அப்படின்னாக்கா, மெழுகு வச்சு ஒட்டிட்டோம் அப்படின்னாக்கா, அந்த மெழுகோட எஃபெக்ட்ஸ் ஆனது விச் இஸ் ஹீட், அது வந்து இந்த ஃப்ளைமை உடச்சி வெளியாக்க உதவியாக இருக்கும். இது வந்து எக்ஸ்டர்னல். ஓகே, சுஜு. அடுத்து வந்து சார் த்ரோட்டாக இருக்குது அண்ட் ப்ளஸ் ட்ரை காஃப் இங்கே அந்த மாதிரி இருக்குன்னா, இதுதான் அதோட பாயிண்ட். இங்கே வந்து ஒரு ஸ்டிமுலேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்கிறோம் அப்படின்னாக்கா, நம்ம அது சொன்ன மாதிரி வெந்தயம் வந்து கூலிங் சப்ஸ்டன்ஸ். ஸோ அதை வந்து இங்கே வச்சு இப்படி ஒட்டிட வேண்டியது தான். ஓகேயா? ஒரு 5 to 6 to 8 ஹவர்ஸ் வந்து அதை அந்த மாதிரி ஒட்டி வச்சுட்டு நம்ம படுத்துட்டு எழுந்திரிச்சோம்னா அது வந்து கிளியர் ஆகும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா, இந்த கையில் பெருவிரல், நம்ம ஆள்காட்டி விரலில் கூட நம்ம இந்த ப்ரெஷர் பாயிண்ட்ஸை நம்ம செஞ்சு கொண்டு வரலாம். ஓகேவா? ஸோ இது வந்து எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் தட் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் டெய்லி எங்கே இருக்கும்போதும். நன்றி, வணக்கம்.